फ्रेंड्स वेलकम बैक टू दीपेश मम्मी चैनल இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறோம் என்ன வீடியோனா இன்னைக்கு என்னோட சில்க் saree கலெக்ஷன் தான் பார்க்க போறோம் எங்க சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்களா அப்ப மறக்காம subscribe பண்ணுங்க கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் मरकाम नागपळम कलर सारी बॉर्डर वो गोल्डू इत मैल कलर मिक्स पड़ मादी डबल बॉर्डर सारी और वो गोल सारी कोई वो पदर मेरी रोम अलगान सारी कटप नाच रोम अलग इतल और स्पेल वो सारी वो वलगा सारी ना अटले इतना ना यूस पड़ स्टार्ट पड़े पांग इोड़े पलू रोम रिचान पलू रोम अलग पांग डबल कलर तरी कैमरा अलग तरी आना नाको अवलो अलग इोड ब्लौस काम करें ना इसा वो डिसेन एम पड़े ब्लौस और सिंपल ब्लौस वोना हेड वह डबल बार्डर को आना ना वो पड़े सिंगि बार्डर वो हेड् यूस पड़े डबल बार्डर वेटा कुछ एज्ज लुक ना वो सिंगि बार्डर ना यूस पड़े रोमाना सिंपलान और ब्लौस मल्टी कलर सारी रोम अलग सारी वो अम्मा आना मोस्टा ये कटेदा रोम अलग एल कलरफुला कुत्पा कटना रोम अलग बार्डर वो गोल्ड बार्डर फे वो कलर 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 अलग पांग रोम अलग इन पाकल इलू वो सिंपला कुत्तर इत पिंक पिंक डार्क पिंक सरी वर्क पड़ा रोम अलग रोम पिड़ों ना उचर्स आड पड़े पांग रोम अलग नानूम अतोड़ ब्लौस पात्रा इोड़ ब्लौस वो आरी वर्क रोम सिंपलान आरी वर्क रोम ग्रांडा पड़े वो नेक मट आरी वर्क पड़े एपयेमें ग्रांडा नम्बर आरी वर्क पड़ो सिंपला पड़ी के अब अलग इत प्लेन ब्लौसा कलर नम्बर सारीस ना मिक्स मैच पड़ी के रोम अलग सूटा रामर कलर सारी रोम अलग सारी रोम स्पेलान सारी वो इतना वो पाक फर्स्ट फर्स्ट पाक वरमो ना कटी सारी पिक्चर अंद पिक्चर ना कैसे आड पड़े पांग रोम अलग सारे फे वर्क अगे रन्निंगा वो मंगा डिसेन पू डिसेन सेम्बरिती पू डिसेन बार्डर रोम अलग पांग अलग पू ये रोम अलग अंत मेहंदी डिसेन मारेटर रोम अलग सारी रोम पिड़ी कलरमें रोम फेवरेटान कलर अतोड़ पलू पात्रा पलू रोम ग्रांडान पलू इंपें फे सरी अलग कुत्तर रोम सूपर रोम ग्रांडा आना कैमरा प्रेटा तरी पाता प्रेटा फे ना डिसेन कुत्तर सूपर फुल्लावे पू दा सारी फुल्लावे पू डिज़ाइन इधर ब्लाउज़ आना ना सिंपला स्टिच पड़े सादा और पैच वर्क स्टोन प्लस पैच वर्क ब्लाउज़ अवलोदा सिंपला पोंडु पाकर फंक्शन दाना अदनाल ना सिंपला स्टिच पड़े डार्क वायलेट कलर सारी रोम अलग वो एरो एरो मादरी और डिज़ाइन पोट्टिरुपांग गोल्डुम वायलेट्टुम कलंद मादरी रोम नल्ला इरुक्कुम इंगे पारुंगा बॉर्डर वंदु ब्लू कलर कोडुत्तिरुक्कांगा बॉर्डर ब्लू इदु वंदु वायलेट आना नल्ला इरुक्कुम कॉम्बिनेशन इदु वंदु फुल्लावे सिल्वर ज़री सिल्वर ज़रीले कोडुत्तिरुपांगा पारुंगा मांगा डिज़ाइन पोट्टिरुक्कु आना सारी फुल्लावे इंद मादरी इंद एरो एरोवा पोर मादरी दान डबल कलरल इरुक्कुम नेक्स्ट नम्ब पल्लू पाक्कलाम
சூப்பரா இருக்கும். டார்க் கிரீன் லைட் கிரீன் அப்படி சொல்லிட்டு ஃபுல்லா கிரீன்ல சில்வர் சரியில எலை எலையா அழகா கொடுத்திருக்காங்க. ரொம்ப அழகான பல்லூஸ் வந்து பல்லுக்கு மேட்சிங்கா நமக்கு கிரீன் கலர்ல கொடுத்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். நான் பார்டருக்கு மேட்சிங்கா இல்லாம பல்லுக்கு மேட்சிங்கா கொடுத்திருப்பாங்க சில்வர் சரி பார்டர் வச்சு. ரொம்ப அழகா இருக்கும். நான் இதோட பிக்சர் இந்த சாரி போட்டு நான் உங்களுக்கு பிக்சர் ஆட் பண்றேன் பாருங்க. இந்த தேன் கலர் சாரி ரொம்ப அழகா இருக்கும். இது ஸ்பெஷல் சாரியும் கூட ஃபுல்லாகவே. இது என்னன்னா வந்து எனக்கு கல்யாணத்தப்ப எங்கள் பாட்டி கொடுத்த சாரி. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சிங்கிள் சைடு பார்டர் தான். கோல்டு பார்டர் வந்து கீழே மட்டும்தான் வரும், மேலே பார்டர் இருக்காது. ஃபுல் சாரியுமே அழகாக வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஒன்று ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். என்னோட ஃபேவரட் சாரியும் கூட இந்த சாரி. இந்த மாதிரி சிங்கிள் சைட் பார்டர் உள்ள சாரிக்கெல்லாம் வந்து மோஸ்ட் ஆஃப் நமக்கு ப்ளவுஸ் கிடைக்காது, அதில் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் வந்து ப்ளவுஸ் ஆட் பண்ணிக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம பல்லு பார்த்தோம்னா அடுத்து நான் ப்ளவுஸ் பற்றி பேசுகிறேன். பல்லு ஃபுல்லாகவே மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ஃபுல்லாகவே மாங்காய் மாங்காவாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி டேன் கலர்லாம் கட்டினா ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக தெரியும். இந்த சாரீக்கு நான் மோஸ்ட்டாக என்ன பேர் பண்ணுவோம் ப்ளவுஸ் அப்படின்னா வந்து க்ரீன் கலரும் குங்கும கலரும் பேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். நான் ரெண்டுமே பேர் பண்ணி போட்டிருக்கேன். க்ரீன் கலரும் போட்டிருக்கேன், குங்கும கலர் ப்ளவுஸும் போட்டிருக்கேன். குங்கும கலர்னால் இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டிருப்பேன் நான். இதுக்கு ரொம்ப சூட் ஆகும். க்ரீன் கலர் ப்ளவுஸும் போட்டாலும் சூட் ஆகும். நான் ரெண்டும் போட்ட மாதிரி நான் உங்களுக்கு நான் பிக்சர் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி எந்த சாரீ எனக்கு சூட் ஆகுதுன்றதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எந்த சாரீ நல்லா இருக்குன்றதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ப்ளூ கலர் சாரி, இந்த சாரீ ரொம்ப ஸ்பெஷலான சாரி. என்னன்னா இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்காக நாங்கள் வாங்கின சாரி. ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி நல்ல சாஃப்டாக ரொம்ப அழகான சாரி. இது குட்டி குட்டி குட்டியாக பூ கொடுத்துருப்பாங்க இந்த சாரி ஃபுல்லாகவே. ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக பூ கொடுத்துருக்காங்க. இதோட வந்து பார்டர் எப்படின்னா கீழே வந்து கொஞ்சம் டபுள் பார்டர் மாதிரி கோல்டும் இந்த லைட் ப்ளூவில் க்ரீன் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மேலே வந்து எப்படின்னா சின்ன பார்டர், அந்த மேலே இருக்க கீழே இருக்க டிசைனே சின்னதாக்கி மேலே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கட்டினா அந்த சாரீ. எனக்கும் ரொம்ப ஃபேவரட்டான சாரீ. இதோட பல்லு அழகாக குட்டி குட்டியாக, அந்த உள்ளே வந்து சாரீ ஃபுல்லாக ஒரு பூ போட்டிருந்தாங்க இல்லையா, அதே வந்து இந்த ஜரி ஒர்க்கில் கோல்டு ஜரியில் ப்ளூ வச்சு ஃபுல்லாக பல்லு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது நேரில் பார்க்க கிராண்டாக இருக்கும், ஆனால் கேமரா அவ்வளோ ரியலாக நமக்கு காமிக்க மாட்டேங்குது. இதோட ப்ளவுஸ் எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த அந்த பார்டருக்கு மேட்சிங்காகவே கொடுத்துருந்தாங்க. இந்த பார்டரையும் நான் ஸ்லீவில் வச்சு 3/4 ஹேண்ட் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஆனால் பிங்க் கலர் சாரீ, இது ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே பிங்க் கலர் சாரீ. இதில் சாரீ ஃபுல்லாக இந்த குட்டி குட்டி டிசைன் இருக்கும். பார்டர் வந்து கோல்டில் சக்கரம் டிசைனில் ஒரு பூ வச்சு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்டர். இதோட ப்ளவுஸ் வந்து இந்த பார்டருக்கு மேட்சிங்காக தான் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். ஆனால் நான் வந்து இதை நான் பேர் பண்ணி போட மாட்டேன். எப்பயுமே வந்து இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸில் தான் வந்து நான் பேர் பண்ணி போடுவேன். ரொம்ப அழகாக சாரிக்கு இந்த நாகப்பழ கலர் ப்ளவுஸ் போட அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து க்ரீன் இருக்கு இல்லையா, இந்த ப்ளவுஸ்லேயும் க்ரீன் இருக்கும், அதனால் ஒரு அழகாக சூட் ஆகும். இப்போ நம்ம இதோட பல்லு பார்த்துடலாம். ஃபுல் சாரியுமே இது மாதிரி ஃபுல்லாக தான் இருக்கும். அடுத்து இதோட பல்லு, பல்லும் கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. பாக்ஸும் திலகம் மாதிரி இந்த கோன் ஷேப்லலாம் ட்ரையாங்கிள் ஷேப்லலாம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே இதை மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் கட்டினா இந்த சாரீ. இதோட பிக்சரும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். மயில் கலர் சாரீ, மயில் கலரில் அழகான குங்கும கலர் பார்டர் வச்சுருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ எனக்கு கட்டினா. இது ரொம்ப ஸ்பெஷல் சாரீயும் கூட. இது எங்கள் மாமா வீட்டிலேருந்து எனக்கு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்த சாரீ. இந்த மாதிரி சாரீ மோஸ்ட்டாக நிறைய பேர்கிட்ட இருக்கும். நீங்கள் உங்ககிட்ட யார்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து சிங்கிள் சைட் பார்டர் தான். மேலே பார்டர் இருக்காது, கீழே மட்டும்தான் பார்டர் இருக்கும். அழக டார்க் மெரூன் கலர் பார்டர், கோல்டு ஃபுல்லாக டிசைன் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பார்டர் பார்த்தாலே. அதுமாதிரி இதுக்கு வந்து நான் மெரூன் கலர் ப்ளவுஸ் தான் போடுவேன். அழகாக இருக்கும். நான் இப்போ எந்த மெரூன் மோஸ்ட்டாக பேர் பண்ணுவேன்னா இது என்னுடைய மேரேஜ் ஆரி ஒர்க் ப்ளவுஸு, அதுதான் நான் பேர் பண்ணிப்பேன். ரொம்ப அழகாக இருக்கும். நான் கண்டிப்பாக இதோட பிக்சர் ஆட் பண்ணுறேன், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் பாருங்களேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் எனக்கு இந்த கலரு. நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்கள் எனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. அப்புறம் யார் யார்கிட்டலாம் இந்த மாதிரி சாரீ இருக்குன்றதையும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். இப்போ இதோட பல்லு பார்த்துடலாம்.
பல்லு ஃபுல்லா வந்து ப்ளைன் பல்லு தான் நம்ம மெரூன் கலர்ல கொடுத்திருக்காங்க மெரூன் கலர்ல லைன் லைனா கொடுத்திருக்காங்க ஒரு சிம்பிளான பல்லு தான் டார்க் வயலட் கலர் சாரி தான் பார்க்க போறோம் என்னன்னு தெரியல இப்போதான் எனக்கே தெரியுது எங்க நிறைய வயலட் கலர் சாரி இருக்குன்னே சொல்லிட்டு நான் லாஸ்ட் டைம் உங்ககிட்ட காமிக்கும்போது அதுலயும் வயலட் சாரி இருந்துச்சு இந்த வாட்டியுமே வயலட் கலர் சாரீஸ் இருக்கு இது ரொம்ப அழகா இருக்கும் ஃபுல்லாவே வயலட் கலர் இதுல பார்டர் வந்து டபுள் பார்டர் ஒன்று குட்டியாக வந்து பூ டிசைன் போட்டிருக்கு அடுத்து மயில் டிசைன் நான் வந்து ஸ்பெஷல் சாரி வீடியோலேயே சொல்லியிருப்பேன் எனக்கு மயில் டிசைன் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் அழகழகாக இந்த குட்டி குட்டி மைன்யூட்டாக இதில் டிசைன் பண்ணியிருக்காங்க மயில் அழகாக அதில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி மாங்காய் டிசைன் எல்லா டிசைனுமே அழகாக போட்டிருக்காங்க ரொம்ப அழகாக இருக்கு எனக்கே ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி என்னால் சொன்னேன் இல்லையா எனக்கு வந்து இந்த மாதிரி பிளெயினாக தான் பிடிக்கும்ன்ட்டு ஃபுல் சாரியுமே இதுமாதிரி ஃபுல் கலராக தான் இருக்குது பார்டர் மட்டும் நமக்கு கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க ரொம்ப அழகாக இருக்குது இதோட பல்லு பார்த்துடலாம் பல்லு கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க ஃபுல் டிசைன் வச்சுருக்காங்க நம்ம பார்டரில் என்னென்ன டிசைன் இருக்கோ அது எல்லாமே வந்து நமக்கு பல்லுல டிசைனாக கொடுத்துருக்காங்க வந்து ஆக்சுவலாக வந்து பிளவுஸ் வராது கூட நம்மளே தான் எடுத்து ஸ்டிச் பண்ணணும் மோஸ்ட்டாக வந்து எல்லோரும் வந்து கோல்டு கலர் பிளவுஸ் தான் போடுவாங்க நம்ம கோல்டு கலர் பார்டர் இருக்குது நம்ம கோல்டு போடலாம் ஆனால் நான் வந்து என்ன பிளவுஸ் வேர் பண்ணேன்னா இதே கலர் பிளவுஸ் மெட்டீரியல் எடுத்து நான் ஸ்டிச் பண்ணி பிளைனாக எந்த ஒர்க்குமே இல்லாமல் பிளைனாக நான் ஆட் பண்ணி போட்டிருப்பேன் நான் பிக்சர் ஆட் பண்ணுற பாருங்கள் இல்லை இந்த சாரீ கூட நான் வேறு என்ன கலர் பேர் பண்ணலான்றதை நீங்கள் எனக்கு ஐடியா சொல்லுங்கள் ஏன்னா எனக்கு தெரியல கோல்டு போட்டால் ரெகுலராக இருக்க மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த கலரே நான் சூஸ் பண்ணி போட்டேன் வேறு எது போட்டால் நல்லா இருக்கும்ன்றதை நீங்கள் எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் சாண்டல் கலர் சாரீ ரொம்ப அழகாக இருக்கும் அழகான காம்பினேஷன் நீங்கள் பாருங்களேன் சாண்டல் இதில் வந்து மாங்காய் பூ மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டிசைன் கீழே பார்டர் வந்து ஒரு பிங்க் கலரில் லைட் பிங்கில் கொடுத்துருக்காங்க ரொம்ப அழகாக இருக்கும் ஃபுல் சாரியுமே இதே பேட்டர்ல தான் இருக்கும் அங்கங்கே ஸ்டோன் வச்சு கொடுத்துருப்பாங்க அடுத்து இதோட பல்லு பல்லு ஃபுல்லாகவே இந்த பிங்க் கலர்லேயே கொடுத்துருப்பாங்க ஃபுல்லாக ஃப்ளார் டிசைனில் அழகாக இது ரோஸ் மாதிரி இருக்குது ரொம்ப அழகான பல்லு கட்னா ரொம்ப அழகாக இருக்கும் நான் எல்லா சாரீக்குமே நான் வந்து பிக்சர்ஸ் பக்கத்தில் ஆட் பண்ணுறேன் நீங்கள் பாருங்கள் எந்த சாரியில் எந்த சாரீ அழகாக இருக்குது எனக்கு எந்த சாரீ சூட்டாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இதோட ப்ளவுஸ் பார்க்கலாம் இப்போது ப்ளவுஸ் வந்து நான் இது எக்ஸ்ட்ரா எடுத்து ஸ்டிச் பண்ணது கிளாத் எடுத்து அதில் ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்டோன் ஒர்க் பண்ணி நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியாச்சு இது மட்டும் எக்ஸ்ட்ரா அந்த பின்னாடி நாட்டில் மட்டும் நான் வச்சுக்கிட்டேன் ஒரு சிம்பிளான ப்ளவுஸ் இப்போ மோஸ்ட்டாக நான் காமிக்கிறது எல்லாமே சிம்பிளான ப்ளவுஸாக தான் இருக்கும் ஒன்று ரெண்டில் மட்டும் தான் நான் ஆரி ஒர்க் பண்ணியிருப்பேன் கிரீன் சொல்லுவாங்க இல்லையா அந்த கிரீன் கலர் சாரி ரொம்ப அழகாக இருக்கும் இதில் வந்து ஷேடு காமிக்கும் இந்த சாரி வந்து பார்டரே இல்லை ஃபுல்லாகவே சாரி ஃபுல்லாகவே இப்படி பிளைனாக இப்படியே தான் இருக்கும் அழகாக அதில் பொம்மை டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும் பாருங்கள் ஒரு ஒரு ரோ வந்து ஒரு ஒரு பொம்மை கலரில் கொடுத்துருப்பாங்க ரொம்ப அழகாக இருக்கும் நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்களேன் இதோட வச்சு காமிச்சா தான் அது அழகாக தெரியும் நமக்கு பாருங்கள் ஃபுல்லாக ஃபுல் சாரியுமே ஃபுல் சாரியுமே நமக்கு இதே கலரில் தான் இருக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் எனக்கு இந்த பார்டர்லாம் இல்லாத சாரினாலும் ரொம்ப பிடிக்காது ரொம்ப ஒரு மாதிரி யூனிக்காக இருக்கும் இதில் வந்து பல்லுக்கு மேட்சிங்காக தான் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க அப்போ நல்லாயிருக்கும் அது மாதிரிலாம் கட்டினா இது ஃபுல்லாகவே பொம்மை போட்டு டிசைன் போட்டிருக்கோம் இதோட பல்லு வந்து பிங்க் கலர் நான் இப்போ காமிக்கிறேன் பிங்க் கலர் பாருங்கன்னா ஒரு அழகான பிங்க் கலர் டார்க் பிங்க்னு சொல்ல முடியாது லைட் பிங்க்னு சொல்ல முடியாது அதில் பொம்மையில் வந்து ஆரஞ்சு கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஃபுல்லாகவே வந்து சில்வர் ஜரியில் உள்ள டிசைன் தான் இது எனக்கு இந்த சில்வர் ஜரி இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் சில்வர் ஜரி இருந்துச்சுன்னா இதோட ப்ளவுஸ் என்ன கலர்னால் இந்த பிங்க் மேட்சிங்காகவே கொடுத்துருப்பாங்க இதை பாருங்கள் ப்ளவுஸும் பல்லும் ஒரே கலர் ஒரு சிம்பிளான ப்ளவுஸை தான் நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன் ஷார்ட் ஹேண்ட் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி சாரீலாம் போட்டால் உங்கள்கிட்டயே இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் சொல்லுங்கள் நான் உங்களுக்கு நான் கட்டின பிக்சர் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்
நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு இது நல்லா இருக்குன்றது நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்க சப்போஸ் என்னோட ஸ்பெஷல் சாரி கலெக்ஷன் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.